Hello guys, welcome back to my channel. இன்னைக்கு நான் அங்க வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா Laxabana Falls பார்க்கிறதுக்காண்டி வந்திருக்கேன். இது எங்க இருக்குன்னு பார்த்தா கட்டல்ல இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் வரணும். 20 கிலோமீட்டர் வரதுக்கே ஒரு மணி நேரம் எடுக்கும். ஏன்னா அந்த ரோட் எல்லாம் இப்படி சுத்தி வர வழியா ஒரு மணி நேரம் ஆகும். அந்த ஒரு மணி நேரத்தை விட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த படியால இறங்கி போறது. இந்த படியாலே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இறங்கி வந்துட்டேன். இந்த ஃபால்ஸு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடெல்லாம் இருக்குது. பட் நிறைய வீடு இந்த தேயிலை தோட்டங்கள் எல்லாமே இருக்குது. இவ்வளோ படியாலையும் ஒரு நாள் மேலே இறங்கி தான் அந்த கடைகளுக்கெல்லாம் போகணும். ஸோ அங்கே இங்கே இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா மேலே போய் இறங்கி வரதில் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து புதுசாக வர வழியாக அந்த இறங்கி போகிறது வந்து எல்லாம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நானே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நடந்துருக்கு. இப்போ தான் இந்த ஃபால்ஸு கிட்ட வந்துருக்கிறேன். அது பயங்கரமாக டயர்டாக இருக்குங்க. இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா 126 மீட்டர் ஹைட். இந்த லக்ஸபானா ஃபால்ஸ் வந்து இலங்கையிலே 8வது பெரிய நீர்வீழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் உலகத்திலே 625வது இடத்துல இருக்குது இந்த லக்ஸபானா ஃபால்ஸ். கூடுதலாக இங்கே இருக்க இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் எல்லாம் உண்மையிலேயே அந்த ரோட்டில் செய்யும்போது அந்த கொஞ்சம் ஓரளவு வியூ கிடைக்கும். ஆனால் உண்மையிலே அந்த கிட்ட போய் பார்க்கணுன்னா நீங்கள் அந்த காட்டுக்கெல்லாம் சுற்றி போய் ஒரு கிராமத்துக்குள்ளே போய் தான் பார்க்கலாம். 5 கிலோமீட்டர் தூரத்தில் நிற்கும் போது அந்த ரோட்டில் இருந்து பார்க்க தெரியும் இந்த ஃபால்ஸ் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இந்த ஃபால்ஸ் தெரியாது, வேறு ஃபால்ஸ் சொல்கிறேன். ஆனால் எல்லா நீர்வீழ்ச்சியுமே உண்மையிலே இந்த கிட்ட போய் பார்க்குறேன்னா ஒரு அதுக்குள்ளேயே ஒரு கிலோமீட்டர் நடக்கக்கூடிய மாதிரி இருக்கும். 1 கிலோமீட்டர் நடக்க வேண்டி இருக்கும். இந்த ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கூடவாக இருக்கும். ஆனால் இப்போ நாம் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா தண்ணி குறைவாக இருக்குது. ஆனால் இந்த நான் நிற்கிற இடத்துல எல்லாம் தண்ணி வந்து நிறைய நிற்கும். ஸோ அப்போ இந்த டைமில் தண்ணி குறைவாக இருக்கிறதால கிட்ட போய் நின்று பார்க்குறதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து தண்ணி நிறைய நிற்கும். ஸோ அதால் இந்த கிட்ட போய் நிற்க ஃபோட்டோ எடுக்கிறது படம் எடுக்கிறதுலாம் கவனமாக இருக்கணும். ஸோ மற்றது இந்த நீரில் வந்து குளிக்க வேண்டாம்ன்றலாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா தண்ணி வந்து அடிக்கிற போகம் வந்து கூடன்றதால. இப்போயே பார்த்தீங்கன்னா தண்ணி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருது. ஆனால் இது வந்து குறைவு. இதை விட பயங்கரமாக ஃபாஸ்ட்டாக வரும், கொஞ்சம் அகலமாக வரும் தண்ணி. ஏன்னா மழை காலத்தில் தண்ணி இன்னும் கூட வரும். ஆனால் இப்போ வந்து நான் மார்ச் மாதம் வந்திருக்கேன். இப்போ வந்து குறைவாக இருக்குது. ஆனால் இதோட சீசன் என்ன பார்த்தீங்கன்னா நவம்பர்லேருந்து மார்ச் மட்டும்தான் சீசன். ஆனால் இப்போ வந்து குறைஞ்சிட்டு அந்த நவம்பர் ஜனவரியெல்லாம் வந்தீங்கன்னா தண்ணி பயங்கரமாக இருக்கும். ஸ்ரீலங்காவில் இருக்க வடிவான ஃபால்ஸ்னா இந்த லக்ஸபானா ஃபால்ஸ் தான். அவ்வளோ அது வேறு லெவலில் இருக்குங்க. சுற்றி பார்த்தீங்கன்னாலே ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த நடுவில் வந்து தண்ணி வர மாதிரி இருக்கும். இந்த லக்ஸபானா ஃபால்ஸ் என்னத்துக்காண்டி ஃபேமஸ் என்று சொன்னால் புத்தர் வந்து ஸ்ரீபாதாவுக்கு போய்க்க இந்த இடத்த தான் அவரோட காவியை வந்து சரி செஞ்ச இடமா இந்த இடம். ஸோ அதனால் இந்த லக்ஸபானா ஃபால்ஸ் வந்து ஃபேமஸ் ஆகினது. இந்த லக்ஸபானா ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணியும் மணல் தண்ணியும் சேர்த்து தான் இலங்கையில் கூடுதலாக கரண்ட் கிடைக்குது. உண்மையிலே இந்த இடம் வேறு லெவலில் இருக்குங்க. ஆனால் நம்ம சுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு காடு தான். காட்டுக்குள்ளே நடுவில் தண்ணி கீழே விழுகிற மாதிரி இருக்குது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் படத்தில் வர மாதிரி இடங்க மாதிரி இருக்குது. வேறு லெவலில் இருக்குங்க, செம்மையாக இருக்குது. இந்த இடத்துக்கு மேலே நாங்கள் வரலாம். ஆனால் அது அங்கால சுற்றி மேலே ஏறி போகணும். ஸோ மேலே ரெண்டு ஒரு நைட் கேம்பிங் எல்லாம் செஞ்சு அடிக்கலாம். நைட் கேம்பிங் எல்லாம் டென்ட் எல்லாம் அடிச்சிருக்கலாம் மேலே. ஆனால் இப்போ ஏறுறதுக்கு நான் நினைக்கணும் இப்போ என்னால் இயலாது. அந்த படியால் வந்து ஏறி வந்ததுக்கே எனக்கு இயலாமல் போயிட்டு நீங்கள் அதுக்கு மேலே ஏறுறேன்னா அவ்வளோ.
போனால் நல்ல ஒரு ஷூ போட்டு போகணும். பட் அது வந்து ஒரு கைடு வேணும். ஸோ அந்த இடம் தெரிஞ்சாக்களை கொண்டு தான் போகணும். பட் நாங்கள் எங்கள் வாட்டுக்கு சும்மா பெரிய போகல, ஏன்னா மாறி மாறி இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். ஸோ அதனால் இந்த டூரிஸ்ட் கைடுன்னு இருப்பாங்க. ஸோ அவங்க மூலமாக போனீங்கன்னா தான் இந்த இடத்த சரியான வழிக்கு மேலே போகலாம். நாங்கள் இல்லைன்னா நாங்கள் வேறு எங்கேயும் கொண்டே காட்டுக்குள்ளே விட்டுடும். இடத்த பார்க்கவே உங்களுக்கு குளிக்கணும் போல வேறு தான் இருக்கும். ஆனால் இந்த தண்ணியின் அளவை பார்த்து தான் குளிக்கணும். ஏன்டா அந்த தண்ணி கூட வர டைம்லலாம் குடிச்சிங்கன்னா அடிச்சுக்கிண்டு போயிடும் தண்ணி அப்படியே. ஓகே காய்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஸோ மச். பாய், see you in another video.